ஹலோ கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது Campfire Cooking in Another World Season 2 எபிசோட் 4 தான். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் எல்லாருமே ஒரு லைக் ஒண்டி போட்டுருங்க. ஏன்னா அப்போ தான் இன்னமும் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். மற்ற எபிசோட்ஸோட லிங்க் கீழே கொடுத்துருக்கேன், அதே மாதிரி சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, நம்ம டைம் மிஸ் பண்ணாமல் எபிசோடுக்குள்ளே போகலாம். எபிக்கோட ஆரம்பத்திலேயே பிக்ஸி டிராகனுக்கும் நம்ம சோயிக்கும் ரொம்ப ஆர்வமா இருக்கு. அங்க எப்படா உள்ள போகலாம் அப்படின்னு அவங்க குதிக்கிறாங்க. அங்க ஃபேலோ நம்ம ஹீரோ கிட்ட சொல்லுது, ஹேய் இதை பார்த்து உள்ள போக கூடாது அப்படின்னு யோசிக்க கூடாது என்ன. அந்த இடத்துல நம்ம ஹீரோக்கும் வேற வழியில அந்த டஞ்சனுக்குள்ள போக ஆரம்பிக்கிறாங்க. உள்ள போகும்போதே ஃபேலுக்கு அங்க தெரியுது உள்ளதான் சின்ன சின்ன மாஸ்டர்ஸ் எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஃபேல் உனக்கு தெரியுமா, 10ல இருந்து 15 ஃப்ளோர் வரைக்கும் இந்த அட்வென்ச்சர் எல்லாம் இருக்காங்களே, அவங்க நிறையவே பணம் பார்ப்பாங்களாம். அந்த ஃப்ளோர்ல ட்ரெஷர் இருக்கவும் வாய்ப்பு இருக்கா. அப்படியா, நம்மளுக்கு அது தேவையில்லாத விஷயம், சீக்கிரமா நம்ம போகணும். அடே ஃபேலு நிலு அப்படின்னு அது பயங்கரமா இழுத்துன போது நம்ம ஆளுக்கும் வேற வழியே இல்ல. அங்க ஏகப்பட்ட சின்ன சின்ன காப்ளின்ஸ் எல்லாம் வரும். ஆனா நம்ம ஆளுங்க எதையுமே கண்டுக்காம அப்படியே மோதிட்டு போறாங்க. அங்க இருக்கிற மத்தவங்களும் ரொம்ப ஷாக்கிங்கா பாக்குறாங்க, யாரா இது இந்த அளவுக்கு வேகமா போறாங்கன்னு. நம்ம ஃபேலுக்கா பெரிய மாஸ்டர் தான் வேணும், அதனால ஓடி போயினே இருக்குமா. அந்த இடத்துல திடீர்னு ஒரு அம்போ நம்ம ஹீரோவை தாக்கலான்னு வரும். ஆனா நம்ம ஹீரோ மேல ஷீல்டு இருக்கிறனால அந்த ஆரவால தொட கூட முடியல. என்ன மன்னிச்சிரு, ஓடும் போது ஏதோ ஒரு வித்தியாசமான ட்ராப் மேல காலை வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். ஆமா ஃபேல், இந்த டஞ்சன் நேச்சுரலா தானே கிரியேட் ஆச்சு. ஆனா இங்க இருக்கிற ஒரு ட்ராப்பும் ரொம்ப ஆர்டிபிஷியலா எனக்கு தெரியுது. நீ யோசிக்கிற மாதிரி இல்ல டஞ்சன், இது ஒரு லிவிங் கிரியேச்சர். டஞ்சன் எப்படி வேலை செய்யும்னா, உள்ளுக்குள்ள ட்ரெஷர் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயத்த நிரப்பி வச்சிரும். அதை அட்ராக்ட் பண்ணி மனுஷங்க வருவாங்க. அதுக்கப்புறம் மாஸ்டர்ஸ் வரும். அங்க ஒன்ஸ் ட்ராப் ஆக்டிவேட் ஆயிட்டா அவ்வளவுதான், 2 பேரோட கதையும் முடியும். ஹியூமன்ஸோட உடம்ப கொஞ்சம் கொஞ்சமா டஞ்சன் அப்சர்வ் பண்ண ஆரம்பிக்கும். அதுக்கு இது நியூட்ரியன் மாதிரி. இப்படிதான் ஒருத்தங்க மாட்டும் போது அங்க டஞ்சன் இதே மாதிரி இன்னமும் எவ்வளாகும். அங்க போற வழியில இன்னொரு ட்ராப் இருக்கும், அதுல இருந்து ஃபேல் தப்பிக்குது. அதெல்லாம் பார்க்கும் போதே நம்ம ஹீரோ யோசிக்கிறான், அட நான் யோசிச்ச மாதிரியே இந்த டஞ்சன்லாம் ரொம்ப ஸ்கேரியா இருக்குப்பா. இன்னொரு பக்கம் ஃபேல் ஓடும் போது தெரியாதனமா வேற ஒரு ட்ராப்ல கால வைக்குமா. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ட்ராப் ஆக்டிவேட் ஆகுது. விழலான்னு போகும், ஆனா அதுக்குள்ள ஒரு ஸ்பெல்ல போட்டு எப்படியும் அவங்க தப்பிக்குது. இந்த மாதிரி விஷயத்தாலலாம் நான் ஸ்லோ டவுன் ஆக வாய்ப்பே இல்லை. இதை கேட்கிற சோயி அவங்க சொல்லுது, அங்கிள் ஃபேல் உண்மையிலேயே நீங்க மாசு. இதுக்கப்புறம் அவங்க 10th ஃப்ளோருக்கு வராங்க. அந்த இடத்துல நம்ம ஹீரோ கேட்கறான், இங்க ஏதாச்சும் இருக்கான்னு. இந்த இடத்துல அந்த அளவுக்கு சண்டை போற அளவுக்கு ஒத்தா எதுவுமே இல்ல. அங்க பிக்ஸி டிராகனும் சொல்லுது, இங்க வழக்க போலதான் ஸ்பைடர்ஸ் தான் இருக்கு, இதுங்க ரொம்ப போரிங்கு. ஃபேலு அப்புறம் ஏன் நம்ம பாஸ் ரூமுக்கு சரன்னு போயிடக்கூடாது. சரி நம்ம அப்படியே பண்ணலாம். இதுக்கப்புறம் வேற ஒரு கேங்க காட்டுறாங்க. அவங்க வெயிட் பண்ணும்போது ஃபேல் அப்படியே வருமா, அவங்க மாஸ்டர்னு நினைச்சு தாக்க போவாங்க. ஐயோ தாக்காதீங்க, இது என்னோட ஃபெமிலியர். அட நாங்க ரொம்ப பயந்து போயிட்டோம்ப்பா. ஆமா என்னங்க ஆச்சு, எதுக்காக நீங்க இங்க வெயிட் பண்றீங்க. ஆமா தம்பி, நீ டஞ்சனுக்கு ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் வரியா என்ன அப்படின்னு சொல்லலாம். அதனால்தான் உனக்கு ரூல்ஸை பத்தி எதுவும் தெரியலன்னு நினைக்கிறேன். டஞ்சனுக்குள்ள நம்ம ஒன்ஸ் வந்துட்டான், உள்ளுக்குள்ள ஏதாச்சும் மாஸ்டர் கூட மத்த பாட்டி சண்டை போடும் போது நம்ம அமைதியா வெயிட் பண்ணோம். ஏன்னா யார் அட்டாக் பண்றாங்களோ அவங்களுக்கு தான் ப்ரையாரிட்டி ஃபர்ஸ்ட் கொடுக்கணும். அவங்க சண்டை போடும் போது நம்ம உள்ள போறக்கூடாது. அது போக அவங்க மூச்சக்கு அப்புறம் தான் நம்ம போகணும். அதே மாதிரி சில பல கேங் இருக்கு, இந்த மாதிரி ரூல்ஸ் எதுவும் ஃபாலோ பண்ணாது. உன்ன மாதிரி புதுசா வர ஒருத்தங்களையும் அசால்ட்டா அவங்க ஏமாத்திடுவாங்க. அதனால நீ கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். இது கேட்கிற நம்ம ஆளு ஷாக் ஆகுறான். அங்க வேற வழியே இல்ல, நம்ம ஆளுங்க வெயிட் பண்ண மாதிரி இருக்கு. ரொம்ப நேரம் போகுது. அதுக்கப்புறம் அவங்க வேலையை முடிச்சுட்டு வராங்க. ஆமா என்ன ஆச்சு, நீங்க இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் ஃப்ளோருக்கு போகலையா என்ன. இல்ல இதுக்கப்புறம் இருக்கிற ஃப்ளோர்ஸுக்கெல்லாம் எங்களால போக முடியாது, ஏன்னா அதெல்லாம் ரொம்ப ஆபத்தா இருக்கும். ஏன்னா எங்களுக்குன்னு குழந்தை குட்டிலாம் இருக்கு. அப்படி இருக்கும் போது நாங்க எங்களோட லைனை கிராஸ் பண்ண மாட்டோம். ஓ அப்படியா. இதுக்கப்புறம் நம்ம ஆளுங்க உள்ள போறாங்க. அங்க வெப்பா கிடக்கும். அங்க இது பார்த்ததுன்னு ஒரே கண்ணா இருக்கும். எல்லாமே ஸ்பைடர் தான். அதுங்களோட கண்ணை பார்த்தே நம்ம ஆளு பயந்து போயிடறான். டோராச்சன் விரும்ப அதோட எபிலிட்டியை பயன்படுத்துது. அங்கேயே அதோட கதையும் முடியுது. அட என்னோட பிளெஸிங் உண்மையிலேயே மாசுப்பா. இந்த ஸ்பைடர்ஸ் எல்லாம் இறந்து போயிருக்கும்ல, அதுங்க எல்லாம் தன்னால அப்சர்வ் ஆகி அதெல்லாம் ப்ராசஸ்டு ஐட்டமா மாது. அதை பார்த்து நம்ம ஆளு ரொம்ப ஆச்சரியமா வரான். ஏன்னா இது பார்க்கும்போது அப்படியே கேம்ல இருக்கிற மாதிரி இருக்கு. நான் ஃபேலுக்கா இப்போ முன்னாடி போயே ஆகணும், அதனால முன்னாடி போலான்னு சொல்லுது. அங்க நிறையவே ஆர்க் மாஸ்டர் வரும். ஆனா ஒரே செகண்ட்ல அவங்க தோக்கடிக்கிறாங்க. இதே மாதிரி ஐட்டம் மீட்டு இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் கிடைக்கும். அப்படியே அவங்க போறாங்க. பிக்ஸி டிராகனும் சொல்லுது, ஸ்டார்டிங்ல நிறையவே மானா பயன்படுத்திட்டேனா, இப்ப எனக்கு ஒரே பசியா இருக்கு. ஆமா சோயிக்கும் அதேதான். சரி அப்போ போற இடத்துல நம்ம எங்கேயாச்சும் சாப்பிடலாம். முன்னாடி ஒரு ஓப்பனான டோர் இருக்கு, அந்த இடம் சேஃபா இருக்கு. அங்க மாஸ்டர்ஸ் எதுவும் இல்ல, அதனால நம்ம அங்கேயே சாப்பிடலாம். அது ஒரு ரெஸ்டிங் ஏரியா போல. அங்க ஏகப்பட்ட ஆளுங்க இருக்காங்க. அங்க நம்ம ஆளுங்க உட்காரும் போது ஃபர்ஸ்ட் எபிசோட்ல ஒரு அட்வென்ச்சர் கேங் வந்திருக்கோம்ல, அந்த கேங் நம்ம ஹீரோ பாக்குது. அட மகோடா, இது நீயா. இவங்க தான் இந்த உலகத்துக்கு வந்தவொடனே வேற ஒரு கிங்டம்க்கு போக எனக்கு உதவியை பண்ணாங்க. இந்த விஷயத்த என்னால எப்படி மறக்க முடியும், அந்த அளவுக்கு ரொம்ப உதவியா இருந்தாங்க. அதனால தான் நான் சேஃபா வேற ஒரு கிங்டம்க்கு போனேனே. உங்களை சந்திச்சதுல எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதுக்கப்புறம் அவங்க
அவங்கள பத்தி சொல்றாங்க. நேத்து தான் அவங்க வந்தாங்களாம். நம்ம ஹீரோ சி டவுனா இருக்கிற பெல்லியாண்ட் அப்படின்னு ஒரு டவுன் இருக்கு, அங்க போலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிருக்கான். அதே மாதிரி நான் இங்க முக்கியமா வந்ததுக்கு காரணம் ஃபேலு தான். ஃபேலு கேள்விப்பட்டிருக்கு இங்க டஞ்சன் இருக்குன்னு. ஃபேலு கிட்ட நான் எவ்வளவோ சொன்னேன், இருந்தாலும் அது கேட்கவே இல்லை. உள்ள போயே ஆகணும் அப்படின்னு சொல்லும் போது என்னாலையும் அவங்க எதுவுமே பண்ண முடியல. அதனால நான் வந்து ஒத்துக்கினேன். ஆமா, உன் தலை மேல இருக்கிற அந்த ஃபெமிலியர் அது வந்து ஒரு பேபி டிராகனா? இது ஒரு பிக்சி டிராகனு. இதோட பேரு டோராச்சன். இதை கேட்ட உடனே அவங்க விழுது சிரிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அவன் சோயை காட்டுறான். இது என்னோட ஸ்லைம். இது பார்க்க வீக்கா தெரியலாம், ஆனா ரொம்ப ஸ்ட்ராங்கு. ஆனா அப்படி ஒன்றும் இது தெரியல. அட, இது ரொம்ப கியூட்டா இருக்கு. அங்க ரொம்ப ஜாலியா என்ஜாய் பண்றாங்க. ஃபேல அவங்க கேக்குது, அடே எனக்கு எப்படா சோறு போட போறேன்? ஆமா அதேதான் எனக்கும் வேணும். ஆமா சோய்க்கு சோறு வேணும் அப்படின்னு அதுங்க கத்தின்னு இருக்கு. இதுங்களாம் எதுக்காக என் கூட இருக்கு? இந்த மாதிரி தினமும் விதவிதமா நான் சமைக்கிறேன்ல, அதுக்காக தான் இதுங்களாம் என் கூட இருக்கு. நம்ம எல்லாருமே ஒன்னா இருக்கோம், நம்ம ஏன் சாப்பிடக்கூடாது ஒன்னா? ஃபேலுக்கா கொடுக்க கூடாது அப்படின்னு தான் யோசிக்கும். ஆனா நம்மளால சொல்லும் போது எதுவுமே அங்க பண்ண முடியல. நீங்க கவலைப்பட வேணாம், நாங்க நிறையவே ரெடி பண்ணிருக்கோம். அப்படியா, உங்களோட ஆஃபரை நாங்க ஏத்துக்கிறோம் கேப்டன். எங்களுக்கு நல்லாவே தெரியும் நீங்களும் அதை எதிர்பார்க்கறீங்கன்னு. அந்த இடத்துல நம்ம ஹீரோக்கு அவங்களால முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை தராங்க. மீட்டு பிரெட் இதெல்லாம் தருவாங்களா, அதெல்லாம் போட்டு இன்னமும் அதை சுவையா மாத்திரான். அங்க வாயில வச்சோனே அவங்களுக்கு அப்படியே கரையுது. என்ன இது, இதோட ஃபிளேவர் இது ரொம்ப ரிச்சா இருக்கு, டீப்பா இருக்கு. இதுதான் என்னோட ஃபர்ஸ்ட் டைம். வாயில வச்சோனே இது அப்படியே கரையுது. இன்னொருத்த அழுதுக்குனே சொல்றான், நான் யோசிக்கவே இல்லை மக்கோடாவோட ஃபுட்டை நான் திரும்பவும் ருசிப்பேன்னு. இது உண்மையிலேயே ரொம்ப அருமையா இருக்கு. அடே நீ சும்மா சொல்லக்கூடாது, எப்பயுமே நம்ம மக்கோடாவோட ஃபுட்டை பத்தி தான் நீ பேசிக்கினே இருப்பேன். அப்படியே இவங்க சாப்பிட்ற டிஷ்ஷை பத்தி இவங்க கேட்கறாங்க. ஆமா இது என்ன டிஷ்? இந்த மீட்டா? இது வேவரன். கேட்டவங்க இன்னமும் ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா அது ஹை கிளாஸான ஒரு மாஸ்டர். இந்த மாதிரி ஒரு ஹை லெவலான இன்கிரீடியன்ட்டா நாங்க சாப்பிடுறோம். அட அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வேணுமா? இன்னமும் கூட இருக்கு, உங்களுக்கு இன்னமும் சர்வ் பண்றோம், அதுல பிரச்சனை இல்லை. நான் சோயும் ஃபேலும் தான் இதை ஹண்ட் பண்ணிச்சு. சோயி நீ சொன்ன மாதிரியே உண்மையிலேயே ஸ்ட்ராங் தான் நினைக்கிறேன். லார்ட் ஃபேல்லாம் சொல்லவே தேவையில்லை. பிளேட் மேல பிளேட் அவங்க தராங்க. நம்ம ஆளுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. போட்ட ஹார்ட் ஒர்க்குக்கு இப்பதான் எனக்கு பலனே கிடைக்கிற மாதிரி இருக்கு. அங்க சைட்ல மத்தவங்க எல்லாம் பாவம், அவங்களால எதுவுமே பண்ண முடியல, வெறும பார்த்து தான் இருக்காங்க. அங்க போறதுக்கு டைம் ஆகும். அவங்க போகும்போது சோயி அவங்க சொல்லுது, பாய் பாய், பார்த்து போயிட்டு வாங்க. உன் கூட லார்ட் ஃபேல் இருக்கிற வரைக்கும் உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. ஃபேலுக்கும் இதை கேட்கும் போது பெருமையா இருக்கும். இப்படி அவங்க போறாங்க. அங்க ஹீரோ கிட்ட ஃபேல் அவங்க சொல்லுது, அப்புறம் என்ன, வா நம்ம உள்ள போகலாம். நான் யோசிச்ச மாதிரி தான் உள்ள போயிட்டு ஒரு மாஸ்டர் அவங்க வீட்ல எல்லாத்தையுமே கொடூரமா ஹண்ட் பண்றாங்க. அங்க இதே மாதிரி 15ல இருந்து 16வது ஃப்ளோருக்கு அவங்க போறாங்க. அந்த இடத்தோட அட்மாஸ்பியர் அது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கு. ஆமா நான் தான் ஆல்ரெடி சொன்னல, டஞ்சனோட அட்மாஸ்பியர் இப்படிதான் ராஸ்டிக்கா அடிக்கடி சேஞ்ச் ஆகினே இருக்கும். அங்க போற வழியில ஃபேலும் தெரியாதனமா இதை ஒரு ட்ராப் மேல காலை வைக்குத. அதை பார்த்து நம்மளால பயந்து போயிடறான், என்ன ஆக போதும்னு. முன்னாடியே ஒரு பெரிய பாறாங்கல் வரும். அதை பாக்குற நம்மளுக்கு சுத்தமா அல்ல. அப்படியே அவன் ஓட ஆரம்பிச்சிடறான். நான் ஃபேல் ஒரே அடியில மொத்தமா முச்சு விட்டது. இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் நீ பயப்பட வேணாம். நான் யோசிக்கல, போக போக ட்ராப்பும் பயங்கரமா இருக்கு. அதே மாதிரி 20th ஃப்ளோருக்கு வராங்க. அங்க ஃபேலுக்கு என்னன்னா இன்னமும் ஃபாஸ்டா எப்படியாச்சும் கீழே போயிடணும் அப்படின்னு பாக்குது. கிசி டிராகன் அதோட ஸ்ட்ரென்த்தை காட்டின்னு இருக்கு. ஏன்னா காட் ஆஃப் வார் கிட்ட இருந்து பிளெஸிங் அதுக்கு கிடைச்சிருக்கல. அங்க பயங்கர பவரா இருக்குது. அங்க பின்னாடியே சோயும் கத்துது, மாஸ்டர் இங்க வந்து பாருங்க. என்ன ஆச்சு சோயி, ஏதாச்சும் வித்தியாசமா இருக்கான்? அந்த இடத்துல ஒரு ட்ரெஷர் பாக்ஸ் இருக்கும், அதை தொடலான்னு போகும்போது அங்க தடுக்குது. வெயிட் பண்ண, ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லியிருக்கேன், டஞ்சன்ல இருக்க ஒரு ட்ரெஷர் அது ஒரு ட்ராப் மாதிரி உன்னை வந்து எப்படியாச்சும் கொல்லணும் அப்படின்னு தான் பார்க்கும். வேணும்னா நீயே அப்ரைசல் பண்ணி பாரு. அந்த இடத்துல அப்ரைசல் பண்ணி பாக்குறான். அது உள்ள பாய்சனஸான கேஸ் இருக்கான். அதை தப்பி தவறி நீங்க மோந்து பார்த்தா உங்களோட கதை இங்கே முடிஞ்சிரும். ஆட இதனால என்னோட கதையை முடிஞ்சிருமா? அதேதான், உன்னை தனியா டஞ்சன்ல விட்டா அவ்வளவுதான், எப்பயோ நீ போய் சேர்ந்திருப்ப. ஏதோ நாங்க அடிக்கடி காப்பாத்துறோம், அது போக உன் மேல மைனரா தான் பிளெஸிங்கே இருக்கு, அதனால நாங்க ஓபன் பண்றோம். அப்படி நம்மளால சோர்ந்து போயிருக்கும் போது மேல காடஸ் பார்த்துக்கினே சொல்றாங்க, கவலைப்பட வேணாம், நாங்க இன்னமும் பிளெஸிங்க உனக்கு குத்துருக்கோம். ஒரு பர்சன் மேல இத்தனை பிளெஸிங்க கொடுக்கறது ரேரான விஷயம். அதனால பிளெஸிங்கோட லேயர் இன்னமும் பயங்கர பவரா மாறி இருக்கும். அவ்வளவு சீக்கிரத்துல உனக்கு நோய் வராது, சாக மாட்டேன். முக்கியமா இந்த மாதிரி விஷயத்துக்கு நீ பயப்பட வேணாம், டஞ்சனை எக்ஸ்ப்ளோர் பண்ணு. நம்மளுக்கு இன்னமும் பயம்தான் ஆகுது. இதனால எதுக்கோ ஃபேல் கிட்ட அவன் கேட்கறான். காடஸே சொல்லும் போது இது கண்டிப்பா உண்மையா தான் இருக்கும், நம்பி நீ போகலாம். அந்த இடத்துல அதே மாதிரி அவன் ஓபன் பண்றான். அந்த இடம் முழுக்க பயங்கரமா புகையாவுது. புகை போனக்கு அப்புறமாச்சு ஏதாச்சும் கிடைக்கும் அப்படின்னு நம்புறான். ஆனா உள்ள எதுவுமே இல்ல. இதனால ஆளு ரொம்ப சூழ்ந்து போயிடறான். பிளெஸிங் ஓடி இல்லைன்னா அவ்வளவுதான், அவனோட கதையே இங்க முடிஞ்சிருக்கும். இல்ல நான் இதுக்கெல்லாம் சூழ்ந்து போக மாட்டேன், அத்ததான் வேற ஏதாச்சும் ட்ரெஷரை நம்ம தேடி போகலாம். பரவாயில்ல நீ மோட்டிவேட்டடா இருக்க. அங்க திரும்பவும் ஒரு ட்ரெஷர் பாக்ஸ் அவனுக்கு கிடைக்குது. அது முன்ன இந்த அந்த ட்ரெஷர் பாக்ஸை விட இது ரொம்ப பெருசா இருக்கு. இது என்னது அப்படின்னு அப்ரைசல் பண்ணும்போது இப்பதான் அவனுக்கு புரியுது, இது ஒரு மிமிக் மாஸ்டர். எப்படிப்பட்ட மாஸ்டர்னா தண்ணியே ஒரு ட்ரெஷர் பாக்ஸா மாத்தி வச்சிருக்கோம்.
ஆனா இதை கொல்லும் போது இது மூலமா வேல்யூபிளான விஷயம் வந்து கிடைக்குமா, போன வாட்டி என்ன ஆச்சோ அந்த விஷயம் தான் ஆகும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். ஆனா அங்க ஃபேல் சொல்லுது இதோட சைஸ் ரொம்ப பெருசா இருக்கு, முக்கியமா இது ஒரு மிமிக் மாஸ்டர், இந்த அளவுக்கு பெரிய சைஸோட இருக்குன்னா கண்டிப்பா ஏதோ ஒரு விஷயத்தை இதை மறைச்சு வச்சிருக்கு, சீக்கிரம் அதை ஓபன் பண்ண. அந்த இடத்துல ஆளுக்கு பயமா இருக்கும். அந்த மாஸ்டரும் கடிக்கலான்னு வரும், இடத்துல அப்படி இப்படின்னு வீசுவானா அதோட கதையும் அங்கேயே முடியுது. அட மித்ரல் ஸ்வாட் வந்து உண்மையிலேயே வேற லெவலா இருக்கு. சோயும் கத்திக்கினே வருது, மாஸ்டர் நீங்க உண்மையிலேயே மாசு தெரியுமா, அங்க என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னு அவன் செக் பண்றான். ஜோல்ஸுக்கான ஒரு பாக்ஸ் இருக்கு, அதுக்குள்ள டைமண்ட், இவே ஜெம் ஸ்டோனு, மேஜிக் ரெக்கவரி ரிங் எல்லாம் இருக்கு. சைட்ல பிக்ஸி டிராகனும் ஒரு ஸ்டெப்ஸை கண்டுபிடிக்கும். இந்த இடத்துக்கு போறாங்க. அது பார்த்தா அப்படியே வித்தியாசமா இருக்கு அந்த இடம். பாத்தியா டஞ்சன் வந்து உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. என்னது டஞ்சன் ஒன்றும் இன்ட்ரெஸ்டிங்காலாம் இல்ல அப்படியெல்லாம் சொல்ல இருக்காது. ஃபேலுக்கோ சடனா ஏதோ ஒரு பயங்கரமான பிரசன்ஸ் இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகும். அதனால நம்ம ஹீரோ கிட்ட சொல்லுது சீக்கிரம் என் மேல ஏறு. இதனால எல்லாருமே ரொம்ப எக்ஸைட்டடா அந்த இடத்துக்கு போறாங்க. அங்க திடீர்னு அவங்க முன்னாடி பி ரேங்க்ல இருக்க ஏகப்பட்ட மேண்டிஸ் வரும். நம்மளால பயந்து போயிடறான். ஆனா ஃபேலு அசால்ட்டா அதுங்களோட கதையை முச்சு விட்டது. அட ஃபேலு நீ பண்ணது எதுவும் சரியில்லை, எங்களுக்கும் நீ சான்ஸ் தரணும். ஃபேல் அதேதான், நீங்க பண்ணது சரியில்லை, சோயிக்கும் சண்டை போடணும், சோயி ஏகப்பட்ட மாஸ்டரை பியூ பியூ பண்ணணும். அட என்ன பேசுன்னு இருக்கீங்க, தாங்கான மாஸ்டரை நம்ம சண்டை போடணும், இதெல்லாம் சின்ன மாஸ்டர் தான், இதையும் நீயே சண்டை போடலாம் அப்படின்னு பாக்குற, அது சரியில்லை. சரி நீங்க சண்டை போட வேணாம், இதுக்கப்புறம் 1 by 1 அட்டாக் பண்ணுங்க பிக்ஸி டிராகன். அதுக்கப்புறம் நம்ம சோயி இந்த மாதிரி ஒரு பெரிய பேர் வரும். அசால்ட்டா பிக்ஸி டிராகன் ஒரே போடுதான், அதோட வேகத்துக்கு அங்கேயே அது எந்த போகுது. இதுக்கப்புறம் ஏகப்பட்ட வித்தியாசமான பட்டாம்பூச்சி வரும், அதுங்களால பேரலைஸ் ஆக்குற டஸ்ட்டை பரப்ப முடியும். ஆனா நம்ம சோயி வெறும் 1 ஷாட்ல எல்லாத்தையும் மூச்சு விட்டுது. இதுக்கப்புறம் அந்த பெரிய மாஸ்டரை நோக்கி போவாங்களா, அங்க நம்ம ஹீரோ தடுக்கிறான். ஒரே ஒரு மின்ச் ஃபேல், இப்போ வந்து நம்ம சண்டை போட போது இந்த இடத்தோட பாஸ் தானே. ஆமா அதுல என்ன பிரச்சனை இப்போ, அது இல்ல இப்போ நம்ம இப்படியோ சண்டை போட போறோம், நம்ம ஏன் என்னோட க்ளோசரி அந்த ஸ்கில்லை வச்சு நம்மளோட பவரை ஏத்திக்க கூடாது, அப்படி பண்ற மூலமா நம்ம இன்னமும் சார்ஜ் ஆயிடுவோம், ஆளுக்கா சோறு கிடைக்கும் சொன்னோன்னே அது யோசிக்காம ஒத்துக்குது. சரி உன்னோட உலகத்தோட இன்கிரீடியன்ட்டை டேஸ்ட் பண்ண நான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். இந்த இடத்துல மீட்டு, போருக்கு, ஆனியனு, சோயா சாஸ் இதெல்லாம் ஓகேன்னு சொல்லுவானா, அதுங்களுக்கும் வாய் முழுக்க அப்படி எச்சியா ஒழுகுது. ரோஸ்டட் டக்லாம் இருக்கான், சரி ஏதோ ஒண்ணு வாங்கிட வேண்டியதான். இதே மாதிரி சமைச்சு தரான், அதுங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சு போயிடுது. அங்க திரும்பவும் நம்ம ஆளு சமைக்கிறான். அங்க 2வது ரவுண்டு கேட்க திரும்பவும் அவன் சமைச்சு தரான். அங்க சாப்பிடும் போதே அவன் யோசிக்கிறான், லெமன் சால்டட் போருக்கும் ஆனியன் கிரீன் சால்டட் போருக்கும் நான் யோசிச்சு பார்க்கல, இந்த அளவுக்கு ரெஃப்ரெஷிங்காவும் ரொம்ப டெலிஷியஸாவும் இருக்கு. இதே மாதிரி அவன் சாப்பிட்றான். சாப்பிடும் போதெல்லாம் திரும்பவும் செகண்ட் சர்வ், தேர்ட் சர்வ் அப்படின்னு அவங்க கேட்டுக்கினே இருக்காங்க. நம்ம ஆளும் தரான். உண்மையை சொன்னா உன்னோட உலகத்தோட சாப்பாடு அது ரொம்ப ருசியா இருக்கு. பிக்ஸி டிராகனும் சொல்லுது, ஆமா ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு விஷயத்த சாப்பிடுறேன் மாஸ்டர், உண்மையிலேயே உங்க சாப்பாடு ரொம்ப எம்மியா இருக்கு. அங்க ஸ்டாட்ஸ் அவன் செக் பண்றான். ஃபேலோட ஸ்டாட்ஸ் எல்லாம் சும்மா எகுறுது. 10th மேஜிக் இதெல்லாம் 5000 4000 இருக்கு. பிக்ஸி டிராகனும் அதே மாதிரி தான் அதிகமா இருக்கு. சோ இதுவும் அதிகமா இருக்கு. அவ்வளவுதான், ஃபைட் பண்ண நம்ம தயாரா இருக்கோம். ஆனா ஒரு வகையில அவங்களுக்கு நம்ம ஹீரோ நினைச்சதா கவலையா இருக்கு. ஹீரோட ஸ்டாட்ஸ் அங்க செக் பண்றாங்க, ரொம்ப கம்மியா இருக்கு 7 5ன்னு. இதனால அவங்களோட மூஞ்சி அங்க தொங்கி போகுது. இருந்தாலும் அவங்க கவலைப்படல, இப்படியாச்சும் நம்ம ஹீரோவை முன்னுக்கு கொண்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்க நம்பிக்கை வைக்கிறாங்க. இதுக்கப்புறம் கடைசியா ஒரு காமெடியா அனிமேட்டட் சீனை காட்டாங்க. அந்த இடத்துல ஸ்டாட்ஸை பார்க்கும் போது நம்மளால யோசிக்கிறான், அங்க சாண்ட்விச் இன்னும் சின்ன ஃபுட்டெல்லாம் இருக்கும், அதெல்லாம் சாப்பிட்ற மூலமா லெவலப் ஆக முடியும் அப்படின்னு அவன் யோசிக்கிறான். நாங்க ஃபேல் கத்தி விட்டு இன்னொரு பக்கம் போன வாட்டி லிக்கர் ஆஃபர் பண்ணும்போது காட் எபஸ்டஸ் அவரு டிஃபென்ஸுக்கான ஏதோ ஒரு பிளெஸிங்கை கொடுத்துருப்பாரு. ஆனா அது வந்து எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஃபேலோட பேரியர் இருக்கு, ஃபேல் என்ன ப்ரொடெக்ட் பண்ணும், அப்புறம் என்ன, இதனால அவரோட மூஞ்சி அங்க தொங்கி போகுது. இங்கே இந்த எபிசோட முடியுது. ஸோ இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். போன எபிசோட்ல என்னோட ப்ளூ கலர் லோகோ இருக்கிற செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. நான் சொன்னதுக்குன்னு சொல்லி கிட்டத்தட்ட 1000 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, அதுக்காக நன்றி. இன்னமும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணல, அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா இன்னமும் சில நாள்ல நான் ஆரம்பிச்சிடறேன். நான் இப்போ ரீசெண்டா நிறையவே ஒர்க் இருக்கனால அவளைக்கும் நல்லா சரியா எதுவுமே பண்ண முடியல, அதனால தான் வீடியோ கூட டிலேவா வருது. இன்னமும் ஒரு சில நாள்ல மெயின் சேனல்லையும் சரி அந்த சேனல்லையும் சரி அனிமேவை நம்ம பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் எபிசோட்ல சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். சைனரா.